குஜராத் சட்டப்பேரவையின் இரண்டாம் கட்ட தேர்தல் 5ஆம் தேதி நடைபெற இருக்கும் நிலையில் அங்கு வசிக்கும் தமிழர்கள் என்ன தெரிவிக்கிறார்கள் என்பது பற்றி நேரடி கள தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் அன்புச்செல்வன். தேர்தலை பொறுத்தவரை மொத்தமாக இருக்கக்கூடிய 182 சட்டப்பேரவை தொகுதிகளில் முதல் கட்டமாக 89 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த நிலையில் இரண்டாம் கட்டமாக அகமதாபாத் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மணிநகர் உள்ளிட்ட சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் இது குறித்து என்ன தெரிவிக்கிறார் என்பது குறித்து அவரிடம் நேரடியாக கேட்கலாம். வணக்கம். குறிப்பாக ஒரு குட்டி தமிழ்நாடு அப்படின்னு சொல்றாங்க குஜராத்தில் கூட இந்த மணிநகர் பகுதியை. இந்த அகமதாபாத் இதில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க? இந்த தேர்தலை நீங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாட்டிலேருந்து இங்கே இருந்தவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே 4 ஜென்ரேஷனோட அதிகம் பேர் இருக்கிறாங்க. ஒரு 5000-7000 கிட்ட இருக்கிறாங்க. இங்கே மோடி அங்கே தமிழ்நாட்டோட இங்கே சூப்பராக இருக்குது. கட்ரு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, எந்த பிரச்சனையும் இங்கே இல்லை. கரண்ட் பிரச்சனை கூட எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழ்நாடோட இங்கே குஜராத் அஹமதாபாத்னு சொல்கிற இடம். நாங்கள் நிற்கிறது கோக்கரா. ஆனால் அந்த இடம் இங்கே இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. மோடி பண்ணுற இதில் இது பிரச்சனை எங்களுக்கு வரல. பிற கட்சிகளில் இருக்கக்கூடிய இருக்காங்கல்ல, பிற கட்சிகள்லாம் பிரச்சாரம், குறிப்பாக காங்கிரஸ் வர்றாங்க, ஆம் ஆத்மி வர்றாங்க, அவர்கள்லாம் இங்கே வர்றதுக்கான வெற்றி வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கு? அவங்க வர வெற்றி வாய்ப்புலாம் இங்கே இல்லை. ஆப்பு வரவங்களாம் இல்லை. காங்கிரஸ், பாஜக சொல்கிறீங்களா, பிஜேபி. ஆனால் இங்கே வரது பிஜேபி தான் வாய்ப்பு இருக்குது. நீங்க கோரிக்கைகள் இருக்கா? நீங்க முன் வச்சிருப்பீங்களா? எந்த கோரிக்கையும் நாங்கெல்லாம் முன்ன வைக்கிறது இல்லைங்க சார். எல்லாமே ஒழுங்கா இருக்கும்போது எதுக்கு கோரிக்கை வைக்கணும் அப்படி புரியுதுங்களா? இங்கே பாஜக தான் வரும், புரியுதுங்களா? காங்கிரஸ் எல்லாம் கொஞ்சம் ஏற்கனவே இருந்தது. ஆனால் காங்கிரஸ் எல்லாம் இப்போ இல்லை. இந்த பாஜக ஏன் போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்த 27 வருஷமாக பிரச்சனை இல்லாமல் இருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்து முஸ்லீம் பிரச்சனைன்றது ஒன்று இங்கே இருந்துக்கினே இருந்தது, புரியுதுங்களா? 67லேருந்து இருந்துனுக்குது. இப்போ அந்த பிரச்சனை இந்த 27 வருஷமாக பிரச்சனையே கிடையாது. தெளிவாக எங்கே வேணாலும் போகலாம். அது முன்னாடி முஸ்லீம் ஏரியாவுக்கெல்லாம் நம்ம போகிறதுக்கு பயப்படுவோம். இப்போ அந்த பயம் இல்லை, புரியுதுங்களா? அதை வச்சு இப்போ இங்கே இருக்கிற தமிழர் எல்லாருமே நாங்கள் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவோம், புரியுதுங்களா? காங்கிரஸ் எல்லாம் வரும் இன்னும் சொல்ல முடியாது, புரியுதுங்களா? இதுதான் எங்களுக்கு. குறிப்பாக மணிநகர் பகுதியில் வசிக்கக்கூடிய தமிழர்களை பொறுத்தவரை பாஜக